ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம ஊர்லேருந்து கொண்டு வந்த அல்ட்ரா மினி கிரைண்டர் எப்படி இருக்குது, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஃப்ளைட்லேருந்து கொண்டு வந்திருக்கோம். திருச்சியிலேருந்து மஸ்கட் வந்து கொண்டு வந்திருக்கோம். திருச்சியிலேருந்து சென்னை போயிட்டு சென்னையிலேருந்து மஸ்கட் கொண்டு வந்திருக்கோம். ஓரளவுக்கு அங்கங்கே கொஞ்சம் அழுக்காக இருக்குது பெட்டி. பட் பெட்டியில் வந்து எந்த டேமேஜும் இல்லை. ஃபஸ்ட்டு நான் லக்கேஜ் ஓப்பன் பண்ணது கிரைண்டர் தான். ஸோ ஏதாவது டேமேஜ் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏன்னா 2-3 ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்துட்டு சொல்லியிருக்காங்க, கிரைண்டர் கொண்டு வரும்போது அங்கங்கே கொஞ்சம் க்ராக்லாம் ஆயிருக்கு அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். ஸோ இதாங்க நம்ம வாங்கின வந்து அல்ட்ரா மினி கிரைண்டர். இது வந்து திருச்சி மங்களன் மங்களில் வந்து வாங்கினது. இது வந்து ஆக்சுவல் ரேட் பார்த்திங்கன்னா 8090 ருபீஸு. நல்லா ஃப்ளைட் பேக்கிங்லாம் போட்டு சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து அங்கேயே வந்து செக் பண்ணிவிட்டு கிரைண்டரை வந்து அவங்களே வந்து ஃப்ளைட் பேக்கிங் போடுறதா இருந்தால் நம்ம அங்கேயே போட்டுக்கலாம். ஸோ அதை சொல்லிட்டோன்னா அவங்களே அந்த மாதிரி வந்து தர்மக்குள்ளலாம் போட்டு சேஃபாக பேக் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ கிரைண்டர் பார்த்திங்கன்னா மெயினாக வந்துட்டு ஃபாரின் கண்ட்ரீஸ்க்கு, அதாவது ஃப்ளைட்டு ட்ராவலுக்குனே வந்துட்டு இந்த கிரைண்டர் வந்து போட்டிருக்காங்க. ஸோ வெயிட் வந்து 10 kg தான். ஸோ வந்து அதுக்காகவே இந்த கிரைண்டர் வந்து போடுறாங்க. அதனாலே இது வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. அமிர்தாவும் இதுவும் பார்த்திங்கன்னா தான் 1.25 கிட்டே இருக்குங்க. மற்ற எல்லா கிரைண்டருமே வந்து 2 லிட்டர்ஸ்க்கு மேலே தான் இருக்குது. ஸோ ஓரளவுக்கு எந்த டேமேஜும் இல்லாமல் எனக்கு வந்திருக்கு அப்படி தான் நினைக்கிறேன். இன்னும் நம்ம வந்து ஓட்டி பார்க்கணும். ஸோ ரொம்ப குட்டியாக ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் நமக்கு. இதுக்கு வந்துட்டு அந்த வந்து ஸ்பேச்சுலா மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. நான் வந்து ஒரு ஸ்டாண்ட் கொடுப்பாங்க, அதாவது க்ளீனிங் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டாண்ட் இருக்கும் பார்த்திங்களா, அது கொடுப்பாங்கன்னு நினச்சேன். பட் கொடுக்கல. நான் வந்து அல்ட்ரா டியூரா வந்து 10 இயர்ஸ்க்கு முன்னாடி நான் வந்து வாங்கியிருந்தேன். அதுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. பட் இந்த கிரைண்டருக்கு வந்து கொடுக்கல. இப்போலாம் பெரிய கிரைண்டருக்கு மட்டும்தான் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன் அந்த ஸ்டாண்டு. ஸோ ரொம்ப குட்டியாக கம்ஃபர்டபுளாக இருக்குது. எனக்கு இதான் வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்குது. நான் வந்து ஒரு பஜாஜ் வெட் கிரைண்டர் வந்து வாங்கினேன். ஸோ ஃபேமிலி வந்து பெருசாகிடுச்சு, நம்ம அதை யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. பட் அது எனக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப வெயிட்டாக இருக்குது. அதனால தான் நான் வந்து இதை வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ இது வந்து நான் 10 இயர்ஸாக இதுக்கு முன்னாடி இந்த கிரைண்டர் தான் வச்சுருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. மாவாட்டுறதே எனக்கு தெரியாதுங்க. அது ஒரு பெரிய வேலையாகவே இருக்காது, பெரிய பிரச்சனையாகவே இருக்காது. ஈஸியாக ஆட்டிட்டு போயிட்டு இருந்தேன். ஸோ பெரிய கிரைண்டர் வாங்கவும் கொஞ்சம் பிரச்சனையாச்சு. ஸோ திருப்பி இந்த மாதிரி குட்டி கிரைண்டரே வந்து வாங்கியிருக்கேன். ஸோ இது வந்து சீசனிங் பண்ணிவிட்டு நம்ம வந்து மாவரைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ என் கிச்சன்லேயும் கொண்டு வந்து வச்சாச்சுங்க. ஸோ போக போக எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மிஷினை கொண்டு வந்து கிச்சனில் வச்சோன்னே உடனே வந்து நான் ஸ்டார்ட் பண்ணல. ஏன்னா ஃப்ளைட்டில் தலைகிலையெல்லாம் கொஞ்சம் வந்திருக்கும். ஸோ வந்து அது செட் ஆகட்டும் மோட்ரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வச்சுருக்கேன். 1 டேக்கு அப்புறமா நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இந்த தர்மக்கோலை க்ளீன் பண்ணுறதாங்க பெரிய வேலையாக போச்சு. இதுவே 2 கேரி பேக் கிட்ட கிடச்சிது. ஸோ இவ்வளோ தான் வந்து கொடுத்தது. அந்த ஸ்பேச்சுலா கிரைண்டர் அவ்வளோதான் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவே வந்துட்டு 8090 ருபீஸ். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.